நாமே வளர்த்து விட்டுட்டு நமக்கு திடீர்னு எங்கிருந்தோ ஒரு நோய் வந்துருச்சு அப்படின்னு நினைப்போம். ஸோ அப்ப நமக்கு நெக்ஸ்ட் லெவல் இந்த பிரீத்திங் ப்ராப்ளம் வந்துடும். அப்புறம் இன்ஹேலர் வச்சாதான் நெபுலைசர் வச்சாதான் ஸ்டாப் ஆகும். ஸோ எந்த நேரத்துல மூச்சு அடிக்கிறதுனே தெரியாது. ஒரு கூட்டத்துக்கு போனா மூச்சு அடைச்சிரும். ஸோ ஒரு நாள் ஒரு ஃபுட் ஏதாவது அவுட் சைட் ஃபுட்டு சாப்பிட்டீங்கன்னா மூச்சு அடைச்சிரும். ஸோ இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த நெஞ்சு சளி கட்டுறதுக்கு முன்னாடி நமக்கு இந்த மாதிரியான சிம்டம்ஸை நாமளே தான் சப்ரஸ் பண்ண நெக்ஸ்ட் லெவல் போகும். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் லெவல்ல அந்த அலர்ஜி லைட்டா ரன்னிங் நோஸ் இருக்கும்போது ஓரளவு சாப்பிட்ற ஃபுட்டு ஏத்துக்கும். ஆனா இந்த ஸ்டேஜ் இன்ஹேலர்லாம் வைக்கிற ஸ்டேஜ் வரும்போது சுத்தமா ஃபுட்டு டைஜஷனே இருக்காது. அதை மட்டும் யாரும் கவனிக்கிறதே கிடையாது. நம்ம இப்ப லாஸ்டா ஒரு பதிவு நம்ம போட்டிருந்தோம், அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷன் அனுப்புறோம். குடும்பத்துக்கே சளி பிரச்சனைனா கால்கள்ல எந்த மாதிரியான